காங்கேயன் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மில்க் டைரியில் இன்னைக்கு ப்ரொடக்ஷன் கிடையாது, ஏன்னா ஷட் டவுன்ங்கிறனால. மில்க் டைரி ப்ரொடக்ஷன் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இவர் வந்து நம்ம சேனல்ல பிரபலமான நபர் தான். ஏன்னா படிச்சு முடிச்சுட்டு இளைஞர்கள் வந்து விவசாயம் பண்றது நம்ம ஒரு பெரிய அதிசயமான ஒரு விஷயமா தான் பார்த்துருப்போம். கார்த்திக் அவர்கள் பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி அவரை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அவர் வந்து கரும்பு சாகுபடி பத்தி தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அதை பார்க்கலன்னா நீங்க வந்து நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லயும் மேல ஐ பட்டனையும் கொடுத்துற மறக்காம பாருங்க. அவர் இங்க வந்து பால் ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணார். அவங்க இங்க என்னென்ன ஒர்க் பண்றாங்க அப்படிங்கறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? இங்க என்ன ஒர்க் பண்றீங்க, இங்க என்ன ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து வீடியோ உள்ள ஃபேக்டரி விசிட் பண்ணிடலாம். நாங்க இங்க வந்துங்க தயிர் வந்து மெயின் ப்ரிஃபரன்ஸ் வந்து நாங்கள் தயிர் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. பால் வந்து இப்போ நாங்கள் வந்து லோக்கல் எடுக்கிறது இல்லைங்க. லோக்கல் இது நாங்கள் லோக்கல் இங்கே திண்டுக்கல்ல இன்னொரு பிரான்ச் இருக்கு. அங்கிருந்து நாங்கள் பால் எடுத்துட்டு வந்து இங்கே வந்து நாங்கள் தயிரை வந்து இது பண்ணி லோக்கல் சேல்ஸுக்கும் தனியாக வந்து மார்க்கெட்டிங் வேற ஒவ்வொரு லைன் பிடிக்கிறக்கும் நாங்கள் சாம்பிள் இதுக்கும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு என்ன பிராண்ட்ல ஆரம்பிச்சிருக்கீங்க? இப்போ எங்கள் பிராண்ட் வந்து காங்கேயன். காங்கேயன். ஓகே. நம்ம சேனல் பேரும் காங்கேயன் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, நம்ம ஃபேக்டரி விசிட் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மிஷினரிஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கறத மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஏன்னா நம்மளோட துரதிருஷ்டம் இன்னைக்கு வந்து ஷட் டவுன் பிளஸ் வந்து அவங்க இன்ஸ்டலேஷன் போயிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து ப்ரொடக்ஷன் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோல நம்ம அப்லோட் பண்றோம், மறக்காம பாருங்க. ஸோ நம்ம இன்னைக்கு ப்ராசஸ் எப்படி இருக்குங்கிறத மட்டும் பார்க்கலாம். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் எங்கிருந்து ஸ்டார்ட் பண்றீங்க, எப்படி இந்த மிஷின் ஒர்க் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா பாக்குற நண்பர்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இது இந்த பிளான்ட் வந்து நாங்க டெம்பரரியா போட்டாங்க. சரி. அதனால வந்து முழுசா வந்து எல்லா இதுவும் இல்ல. நாங்க வந்து பால் வந்து நாங்க இங்க லோக்கல்ல எடுக்கல. இதே வந்து எங்களுக்கு இன்னொரு பிரான்ச் இருக்கு. அங்க இருந்து நாங்க வந்து பால் அங்க மொத்தமா எடுத்துக்குவோம். அங்க சிசி இருந்து எடுத்துட்டு வந்து நாங்க இங்க வந்து இங்க லோக்கல் இதுக்கு நாங்க பிராண்டுக்காக காங்கேயம் பிராண்டுக்காக கட்டிட்டு இருக்கிறோம். ஓகே. உங்க பிராண்ட் நேம் வந்து காங்கேயம். ஓகே. அதுல வந்து இன்னுமே இதுலயுமே வந்து நிறைய இது இன்ஸ்டாலேஷன் தான் இருக்கு. அது போக நாங்க இங்க வந்து எக்ஸ்ட்ரா பிளான் பண்ணி இதுலயே ஜாயின் பண்றோம். அதுல வந்து இன்னொரு எப்போ ஒரு 10 daysக்குள்ள வந்து ஃபுல்லா வந்து பிளான்ட் வந்து ஒரு பெரிய ஃபேக்டரி அளவுக்கு உங்களுக்கு இப்போதைக்கு ஸ்மால் ஸ்கேல ஆரம்பிச்சது கொஞ்சம் சக்சஸ் ஆக ஆரம்பிச்சதுனால நீங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஓகே ஓகே. நீங்க மிஷினரிஸ் ஸ்டார்டிங் பால் வந்து வெளியில அங்க இருந்து எடுத்துட்டு வந்து நாங்க இங்க இப்போ இந்த மிஷினரிஸ் வந்து நீங்க இந்த மிஷினோட கண்ட்ரோல் என்னன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்களா? இந்த மிஷினோட கண்ட்ரோல் வந்துங்க நாங்க மொத்தம் பால் எடுக்கிறது வந்து மேல அந்த டேங்க்ல தான் வந்து நாங்க இது பண்ணுவோம். ஓகே. மேல இருக்கிற டேங்க்ல. ஓகே. பாஸ்டரைஸ் பண்றதுக்கு அந்த டேங்கோட இதுதான் வந்து எங்களுக்கு மெயின் முக்கியம். சரி. இப்போ நாங்க எது ஒன்னாலும் அந்த டேங்க்ல இது பண்ணும்போது அதோட டேங்க்ல வந்து நாங்க அந்த டிகிரி லெவல் செக் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் வந்து நாங்க இது டைமிங் செக் பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த கண்ட்ரோல் தான் எங்களுக்கு யூஸ் ஆகுது. ஓகே. அந்த மேலோட இருக்கிற அந்த 3 டேங்க் கண்ட்ரோல் தான் இதுங்க. ஓகே. 3 டேங்கோட கண்ட்ரோலர் நீங்க இதுல தான் வச்சிருக்கீங்க. அதாவது டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்றதுல இருந்து நாங்க எந்த டைமிங் கொடுத்தோம் அது, அதுக்கப்புறம் நாங்க எக்ஸ்ட்ராவா இந்த டிகிரி வரணும், இந்த டைம் வரணும் நம்ம ஃபிட் பண்றோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாமே ஆட்டோமேட்டட் சிஸ்டம்ங்கறனால இது பண்றீங்க. ஓகே. இதுக்கு பால் வந்துட்டு நீங்க இங்க பின்னாடி இருக்கிற இது வழியா தான் இன்புட் இங்க இருந்து எடுக்கிறீங்க இல்லையா? ஆனா வந்து இது வந்து நாங்க வெளியிருந்தே கொண்டு வரணும். ஓகே. நாங்க வந்து அதை வந்து நாங்க அவ்வளவு இது பண்ணீங்க. நாங்க எடுத்து வர்றங்காட்டி டைரக்டா இங்க இருந்தே கேன்ல அப்படியே ஊத்திக்கிறோம். ஓகே. கேன் நீங்க அப்படியே. ஓகே ஓகே. இது வந்து பேலன்ஸ் டேங்க்ங்க. ஓகேங்க. இந்த டேங்க்ல வந்து நாங்க வந்து பால் ஃபில் பண்ணுவோம். ஓகே. இதுல நாங்க பால் ஃபில் பண்ணோம். இதுல வந்து இது மோட்டர் வந்து நாங்க இது மோட்டர் இங்க இருக்கு. ஓகே. மோட்டர் சொன்னோம்னா நேரா வந்து இந்த இதுக்கு வருது. ஓகே. இது சில்லர் யூனிட். இந்த யூனிட் பேர் என்னங்க? சில்லர் யூனிட். ஓகே. இங்க என்ன இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபில்டர் ஆகுங்க. பால் வந்து ஃபில்டர் ஆகும். ஃபில்டர் ஆகி நாம வேணுங்கிற இதுக்கு இது பண்ணிக்கலாம். தனியா நாங்க மில்க் மட்டும் வேணும்னா இது இத்தனை டிகிரில நம்ம ஹீட் பண்ணிட்டு அப்பவே வந்து நம்ம சில் பண்ணணும். ஓகே. சில் பண்ணி நம்ம வந்து இது கோல்ட் ரூம்ல ஸ்டோர் பண்ணிடுவோம். ஓகே. இதே வந்து தயிர் எது பண்றோம்னா இத்தனை டிகிரிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து டைரக்டா ஹோமோ கொண்டு போயிருவோம். ஹோமோ வந்து இதுல வந்து பாலை வந்து ஈகுலேஷன் பண்ணுவோம். இப்ப நீங்க வீட்டுல தனியா பால் காய வச்சீங்கன்னா மேல வந்து ஆடை முழுசா கட்டிக்கும். கரெக்ட். அந்த மஞ்சள் முழுசா இருக்கும். அதுலதான் மொத்த ஃபேட் அதுல இருக்கும். ஓகே. கீழே இருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி இடத்துல இருக்கும். பால் வந்து இதுக்கு வருங்க. ஓகே. தயிர் வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து பால் நம்ம இது கொண்டு வரும் போதுங்க இது
இந்த இதுல செகண்டுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் வந்து ஒரு ஹை இதுல கொடுப்போம். ஓகே, ஹை வேல்யூல நம்ம ப்ரெஷர் கொடுக்கும் போது எல்லா இதுவும் வந்து காம்பவுண்ட் தனித்தனியா இருக்கிறது எல்லாம் ஒட்டுக்கா வந்து மிக்ஸ் ஆயிரும். ஓகே, அந்த ப்ரெஷர்ல நம்ம அடிக்கும் போது ஒரு இதுல ஃபேட் இருக்கும், ஒரு இதுல ஃபேட் இருக்காது, தனியாட்டு தான் இருக்கும். எல்லாமே இதாகும் ஃபேட் வந்து பிரியும் போது எல்லாத்துலயுமே கலந்துக்கும். ஓகே, நீங்க சொல்றத பார்த்தோம்னா நம்ம வந்து மொத்தமா ஃபேட் தனியா எல்லாமே காம்பவுண்டா ஒரே இதா இதாகும். அப்ப தயிர் தனியா இருக்கிறது ஒரே இதா எல்லாமே மிக்ஸ் ஆயிக்கும். ஓகே ஓகே, அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒண்ணும் போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து எதா இருந்தாலும் அந்த இது குவாலிட்டி உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஓகே, அது ஒரு இது ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சரி, ஓகே. இப்ப நீங்க வந்து பல வால்வ்ஸ் இருக்கு இல்லீங்களா, இங்க பாத்தீங்கன்னா வால்வ் இருக்கு, சில மீட்டர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லீங்க, தெர்மோமீட்டர் மாதிரி வச்சிருக்கீங்க, அதெல்லாம் என்னன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இது வந்து ஹீட் இருக்குங்க. சரிங்க, பாலை வந்து நம்ம ஹீட் பண்ணி இது பண்றதுக்கு, இது கூல் பண்றதுக்கு. ஓகே, வந்து நம்ம அட் டைம்ல ரெண்டும் யூஸ் பண்ண மாட்டோம். பாலுக்கு மட்டும்தான் ஹோம போயிட்டு வந்ததையுமே பாலை வந்து நம்ம 32 டிகிரி வரலும் ஹீட் பண்ணி அப்பவே வந்து கோல்ட் பண்ணி கொடுப்போம். அப்ப மட்டும் 2 இதுவும் ஆன்ல இருக்கும். ஓகே, இப்ப இது டிகிரி சொன்னீங்களா, 32 டிகிரி தெர்மோமீட்டர் தான் நம்ம இந்த இடத்துல வந்து இன்னுங்க பால் வந்து ஃபர்ஸ்ட் இதுல வரும். வரும்போது இதுல நம்ம ஹீட் வந்து இதுல இதாயிட்டு இருக்கும். ஓகே, ஹீட் இதுல வரும்போது இப்ப இதுல நீங்க வந்து 32 டிகிரி வரலும் நீங்க செக் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து வந்துட்டு இது அடுத்து அவுட்டுக்கு போகும்போதுங்க சில்லர் ஆன்ல இருக்கும்போது இது குறைஞ்சிரும், கூலிங் குறைஞ்சிரும். 32 டிகிரி இது இதாயிக்கும் உங்களுக்கு. பாலை வந்து 32 டிகிரில வந்து பாஸ்டரைஸ் பண்ணிடும். அதுக்கப்புறம் நீங்க வரும்போது நார்மல் இதாகுது, ரூம் டெம்பரேச்சரோட கம்மியா போயிடும். ஓகே, கம்மியாயிருங்க. இது ஒண்ணு நம்ம அப்படியே வந்து மேல கொண்டு போய் நம்ம பேக்கெட் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் அப்படியே கேன்ல பிடிக்கிறனால கேன்ல பிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ இந்த பிரஷர் சொன்னீங்கன்னா, அந்த பிரஷர்ல எப்படி கண்ட்ரோல் பண்றீங்க, அந்த பிரஷர் கண்ட்ரோல் பண்ணதுக்கு என்னென்ன இது வச்சிருக்கீங்க? வந்து மோட்டர் இருக்குங்க. ஓகே, இந்த இது 2 மோட்டர் இருக்கும் உள்ள. ஓகே, ஒரு மோட்டர் வந்துங்க பம்பிங்க்கு இதை பார்க்கும். இன்னொரு மோட்டர் வந்து இன்னர் அவுட் வந்து தள்ளுறது. இது ஓகே ஓகே, ஒன்னு வந்து பிரஷர் தள்ளுறது, ஒன்னு வந்து பாலை வந்து உள்ள எடுத்து வெளியே கொடுக்குறது. ஓகே, பிரஷர் வைக்கிறது வந்து நம்ம இதுல கண்ட்ரோல் பண்ணுவோம். ஓகே, சைடுல இருக்குங்க. ஓகேங்க, இது வந்து வெர்டிகல் ஹரிசாண்டல் 2 இது. ஓகே, பால் வந்து அந்த அடிக்கிறது ஃபோர்ஸ் இருக்குங்க. சரிங்க, இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதுல வைக்கணும். ஓகே, நாம இது வெர்டிகல் எடுத்துட்டோம்னா இது வந்து பிரஷர் வைக்கிறோம்னா 10க்கு மேல போக கூடாது. இதுல 20 இருக்கும், இதுல நம்ம 10க்கு மேல போக கூடாது. அதுல பாதி இதுல வந்து பாதி வரலும் நம்ம ஹரிசாண்டல் வைக்கும் போது வந்துங்க வேல்யூ வந்து குறைஞ்சது வந்து அந்த 500 இருக்கு இல்லைங்க, இந்த உள்ள இருக்கிற வேல்யூ இதுல வந்து நம்ம 500 வரலும் வைப்போம். ஓகே, உள்ள இருக்கிறத இதுல நம்ம இதா இருந்துச்சுன்னா அப்படியே இந்த இதுல நம்ம பாத்துக்கலாம். ஓகே, இதுல வந்து இதுல நம்ம இது வைக்கும் போது இதுல வந்து உங்களுக்கு 500 வரும். அந்த ஃபர்ஸ்ட் வெர்டிகல் வைக்கிறோம்ல, அது ஹரிசாண்டல் வைக்கும்போது இது 2000 வரல வரும். ஓகே, நம்ம வந்து இதுல பார்க்கறத விட இதுல நம்ம ஆன் பண்ணிட்டு அங்க கூட இதுல கூட நாம செக் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்காக தான் இது 2 இதுக்கும் இது வச்சிருக்கீங்க. சரி, ஓகே, அந்த இடத்துலயும் ஒரு மீட்டர் மாதிரி மாட்டிருக்கீங்களா, அது என்ன? அங்க இதுல பாருங்க, இதுலயும் பிரஷர் மாதிரி வச்சிருக்கீங்கல்ல. இது வந்துங்க பால் வருது இல்லைங்க. ஆமா, இன்ஃபோ அது பால் வர்றதுல வந்து உங்களுக்கு இது டிகிரி செக் பண்றேன். அந்த இது பிரஷர் எவ்வளவு இருக்கு. ஓகே, வர்ற பால்லயே பிரஷர் எவ்வளவு செக் பண்ணி அனுப்பிட்டு நீங்க அதுக்கப்புறம் அதுலயும் ப்ராசஸர் நீங்க செக் பண்ணி. இது வந்து நம்ம மெயின் வந்து இதுல மேல சைலோ டேங்க் இருக்கு இல்லைங்க, அதுல இருந்து வரும்போது பிரஷர் செக் பண்ணிக்கிறீங்க. ஓகே, மேல இருந்து வரும்போது நம்ம பிரஷர் செக் பண்றோம். இது மேல இருந்து பால் வருதுன்னா இது பாலுக்கு வந்து நாங்க பிரஷர் செக் பண்ண தேவையில்லை, அப்படியே போய்க்கலாம். ஓகே, டயருக்கு வரும்போது மட்டும் நம்ம பிரஷர் செக் பண்ணுவோம், அதுக்கு மட்டும் அதுக்காகத்தான் வச்சிருக்கீங்க. ஓகே, இங்க இருந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இன்புட் எடுத்துட்டு நீங்க பல வால்ஸ் மாத்திட்டு நீங்க மேல போடுறீங்க. சரி, நம்ம மேல என்ன இருக்குன்னு சொல்லி பாக்கலாங்களா, டேங்க். சரி, இது பேரு சைலோ டேங்க். இதுல வந்து பால் வர்றதெல்லாம் வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி அந்த இது கீழே வந்து ப்ராசஸ் பண்றதுக்குலாம் கொண்டு வரதுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து நம்ம 2வது பார்த்தோம், அதுல இருந்தா வந்து பால் நம்ம இதுக்கு இருக்கு மேல வர்றது. ஓகே, இது வருதுன்னா இதுல வந்து நம்ம வந்து செக் பண்றதுக்கு வந்து மொத்தமா 5000 லிட்டர் கெப்பாசிட்டி. 5000 லிட்டர் நம்ம இது பண்ணோம்னா இது வந்து உள்ள வந்து மொத்தம் வந்து ஒரு 2 மோட்டர் வரும், ஒவ்வொரு 2 மோட்டர் வரும். அது வந்து ஒன்னா அதை நல்லா மிக்ஸ் பண்றதுக்கு அந்த டயர்லாம் இது பண்ணோம்னா டயர் சொல்றதுக்கு நம்ம கல்ச்சர் கலக்கணும். அதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்றதுக்கு இதுதான் யூஸ் ஆகும். இது வந்து நம்ம பால் எடுக்கிறோம்னா
கீழே இந்த 2 இதுதான் மெயின் இது. ஓகே. இது உள்ள வந்து டேங்க் வந்து இப்படி இருக்கும். இருங்களேன், ரொம்ப டல்லா இருக்கு, நான் லைட் போற ஃபிளாஷ் போட்டுக்கிறேன். ஓகே ஓகே சொல்லுங்க. உள்ள வந்து டேங்க் வந்து இது மிக்ஸ் பண்றதுக்கு தான் மெயினா வந்து இது வேலை வந்து மிக்ஸ் பண்றது. இது வந்துட்டு நாம வந்து நம்ம கல்ச்சர்ல கலக்கணும் மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நாம வந்து இந்த வால்வுல வந்து தனியா பேக்கிங் மிஷின் கொண்டு வரது பேக்கிங் கொண்டு வைக்கலாம். இதே ஒரே இதை நம்ம வந்து டேங்க்ல பிடிக்கிறது கேன்ல பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் டேங்க் இல்ல கேன் போறது கேன் நம்ம எப்படி இது பண்ணுமோ அந்த சௌகரியத்துக்கு நம்ம வெளியே எடுத்துக்கலாம். ஓகே, நீங்க சொன்ன மாதிரி இந்த டேங்க்ல வந்து 2 மோட்டர் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த 2 மோட்டரும் என்னென்ன ஒவ்வொரு மோட்டருக்கும் தனித்தனி ப்ராசஸா இல்ல 2 மோட்டருக்கு ஒரு ப்ராசஸ்? ஆனா வந்து ரெண்டுமே வந்து அட் டைம்ல வேலை செய்யும். ஓகே, ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்றதுக்காக அந்த கெபாசிட்டி இன்க்ரீஸ் பண்றதுக்காக 5000 லிட்டருங்கும் போது ஒரு மோட்டர் வந்து ரொம்ப வந்து டம்பா இருக்கிற மாதிரி இருக்கும். 2 இது கொஞ்சம் ஃப்ரீயா அது ஃப்ரீயா ஒர்க் ஆகும் அப்படிங்கறதுக்காக. ஓகே, இந்த 2 டேங்கோட நீங்க வச்சிருக்க இந்த 2 டேங்கோட ப்ராசஸும் அதேதான் இல்லையா? மிக்ஸ் பண்றது மட்டும் தான் வச்சிருக்கீங்க. ஓகே, இதுல இருந்து நீங்க வந்து தயிர் வேணும்னா அதை வந்து ஸ்ட்ரைட்டா கீழே எடுத்துட்டு போயிட்டோ இல்ல வந்து ஸ்ட்ரைட்டா வந்து நீங்க பேக்கிங் மிஷின் அப்படியே கொண்டு. ஓகே, நீங்க பேக்கிங் மிஷின் கீழே இருக்கு. கீழே நம்ம வந்து அவுட்டர் ஸ்பேஸ்ல இருக்கிற பதிலா நம்ம உள்ளே வந்து எல்லா ப்ராசஸும் நம்ம இந்த டேங்க்லயே பண்ணிக்கலாம். ஓகே, வெளியில வச்சு கலக்கிறதுக்கு பதிலா நீங்க வந்து டேங்க் மூலமா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் சிஸ்டமாக நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. ஓகே, நீங்க ஓகே ஹைஜீனிக்காக மட்டுமே. சரி, இப்ப நீங்க இங்க இருந்து அவுட்புட் எடுக்கிறீங்க இல்லையா? அதை பேக்கிங் பண்றதுக்கு எங்க யூனிட் போட்டிருக்கீங்க? அந்த பேக்கிங் யூனிட் ஓகே இங்க கீழே இங்க இருக்கு இல்லைங்களா? சரி, அந்த இது நேர இந்த மிஷின்ல இருந்து சரிங்க இந்த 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 கேட் இந்த வழியா தான் வந்து பால் டயர் எதா இருந்தாலும் இந்த இது வழியா போய் ஓகே அந்த பேக்கிங் மிஷின் போயிடும். ஓகே, சரி சரிங்க. நீங்க நம்ம கீழே போய் அது என்னன்னு பாக்கலாங்களா? இதுதான் பேக்கேஜ் மிஷின். இதுல வந்து பால் இது வர்றது வந்து நம்ம 2 இதில் இது பண்ணிக்கலாம். பால் வந்து அதிகமா இருந்துச்சுன்னா நம்ம 2 கேட் பால் இருக்கு. இதை வந்து ஒரு சைடு அது ஒரு சைடு. இதை வந்து நம்ம தனியா வந்து பேக் பண்றது தனியா பண்ணிக்கலாம், அது தனியா பண்ணிக்கலாம். அட் டைம்ல வந்து பால்னா பால் மட்டும் தான் பண்ண முடியும். அது ஒண்ணுதான் இதுல வந்து டிஸ்அட்வான்டேஜ்ங்க. இதெல்லாம் வந்து போடுறோம்னா பாக்கெட் சைஸ் வந்து நம்ம ஒவ்வொன்றா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னு வைங்களேன். எல்லாத்துக்கும் வந்து ஒரே இது கவர் வந்து ஒரே இதுங்க. அதுக்கு வந்து நம்ம சைஸ் வந்து 10 ரூபா பாக்கெட் அந்த 120 ml பாக்கெட்டுக்கு ஒரு இதை வச்சிருப்போம். 500 ml 1 லிட்டருக்கு தனித்தனியா நம்ம வந்து பாக்கெட் வந்து சைஸ் இதுன்றதுக்கு வந்து இதான் மானிட்டருங்க. இந்த மானிட்டர்ல வந்து நம்ம வந்து இது ஃபிட் பண்ணிக்கிறோம். இதை வந்து சைஸ் இதெல்லாம் இதாகிறது வந்துங்க இதெல்லாம் இதாகும். மெயின் வந்து இது வந்து ஹீட் இது அந்த இது ஒட்டுறதுக்கு இதுக்கு இது வந்து பாக்கெட் இழுத்து கொடுக்கறது. இது வந்து வெர்டிகல் இதுல ஒட்டுறதுங்க. இது வந்து ஹரிசாண்டல்ல கீழே வந்து ஒட்டுறது. கட் பண்ணி கீழே வந்து பாக்கெட் வந்து கட் பண்ணி கொடுக்கும். ஓகே, நான் வந்து பேப்பர் வந்து மேல இருந்து பார்த்தா வெறும் இது மட்டும் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பின்னாடி இருந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு மொத்தம் இதுவும் தெரியும். மேல வந்துட்டு சும்மா வெறும் நார்மல் பேப்பரா தான் இருக்கும். இங்க வந்துட்டு வெர்டிகலா ஒட்டிட்டு இது வந்து உள்ள வந்துங்க உள்ள வந்து ஒரு இது இருக்கும். ஓகே, இதுக்குள்ள வந்து ஒரு இது இருக்கும். ஓகே, உள்ள வந்து ஒரு பைப் வரும். அதுல வந்து நீங்க மானிட்டர்ல ஃபிட் பண்றது வந்து இதை வந்து அந்த அளவுக்கு எம்எல் மட்டும் உங்களுக்கு தனியா வந்து ஃபில் பண்ணி கொடுக்கும். ஓகே, அதை வந்து கீழே வந்து வெர்டிகல் ஹரிசாண்டல் இருக்கிறத வந்து கட் பண்ணி விட்டுரும். அந்த ஹீட்டுக்கு அப்படியே கட் பண்ணி விட்டுரும். அவ்வளவுதான். ஓகே, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் இது மட்டும் தாங்க. ஓகே, இப்போ எனக்கு என்னன்னா இன்னொரு சந்தேகம் என்னன்னா, நீங்க வந்து 2 அட் டைம்ல கண்ட்ரோல் பண்ணலாம். இல்ல எனக்கு வந்து இப்போ எனக்கு வந்து நீங்க வந்து இல்ல ரெக்யர்மெண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படிங்கிறப்போ நான் வந்து எப்படி இந்த வால்வ் அடைச்சிட்டு இன்னொரு வால்வ் எப்படி அதை ஓபன் பண்றது? அதுக்கு கண்ட்ரோல் நீங்க வச்சிருக்கீங்க? இல்ல, இதுக்கு வந்து மொத்தமா மெயின் இது வந்து இந்த ஒரு இதுதான். ஓகே, நீங்க இதை வந்து ஆஃப்ல இருங்க, ஆன் பண்ணீங்கன்னா இது ஒர்க் ஆகும். ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான். இது மொத்தம் இதுவும் ஆஃப்ல தான் இருக்கும். இந்த மெயின் இது மொத்தமா எல்லாம் ஆஃப்ல தான் இருக்கும். இந்த இதுக்கு வந்துட்டு பேக்கிங் வந்துட்டு நீங்க தயிர்னாலும் பால்னாலும் ஆனா வந்து ரெண்டு வந்து அட் டைம்ல பண்ண முடியாது. ஒரே மேல வந்து ஒரே டேங்க்ல தான் வந்து நம்ம ஸ்பிளிட் ஆகிற வர மாதிரி வச்சிருக்கோம். அது வந்து அட் டைம்ல ஏதோ ஒண்ணுன்னா ஒண்ணுதான் பண்ண முடியும். இது நம்ம டேங்க்ல இருந்து என்ன ஒரு ப்ராடக்ட் பாலோ தயிரோ ஏதோ ஒண்ணு வருதோ அது ஒண்ணு மட்டும் தான் பண்ண முடியும். நம்ம யூனிட் பெருசு பண்றப்ப நீங்க வந்து ஆமா, இதுக்கு தனியா இன்னொரு பேக்கிங் மிஷின் தனியா வந்து வேற ஏதாவது ப்ராடக்ட்னா தனியா அதுக்கு தனியா நம்ம போடணும். இதை வந்து பேக்கேஜ் மிஷினுங்க. இது கண்ட்ரோல் எல்லாமே வந்து பின்னாடி தான் இருக்கும். முன்னாடி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் தான் பண்றோம். இதுல வந்து மொத்தம் நினைக்கும். நம்ம ரோலை வந்து கீழே இங்கதான் வைப்போங்க. மொத்தமா ரோல் வந்து பண்டலா வச்சோம்னா வச்சு நம்ம இது வந்து இதுல வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து ஒவ்வொன்றும் இழுத்துற மாதிரிங்க. இதை வந்து பண்ணோம்னா இது ரோல் சுத்தும் போது உங்களுக்கு வந்து பேப்பர் கீழே இழுக்கும். கீழே இழுத்து முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து இழுத்து கொடுக்கும். அதுதான் வந்து இங்க மெயின் இதுங்க. இது வந்து பிரிண்டருங்க. இது உள்ள இருக்கிறது இது வந்து பிரிண்டருங்க. பிரிண்டர் இது வந்து நம்ம டேட், எக்ஸ்பைரி டேட்டு, ரேட்டு இதெல்லாம் நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்குவோம். இது வந்து உள்ள இருந்து நீங்க அந்த சைடு வெளியே பாக்குறதுக்கு வந்து இதுல இருந்தா வந்து உங்களுக்கு இது வரும்.
ஓகே, அப்ப வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் நார்மல் பேப்பர் பிரிண்ட் பண்ற மாதிரி நம்ம பின்னாடி வந்து ரோல வச்சுட்டு பின்னாடி வந்து இழுத்து கொடுத்து பிரிண்ட் பண்ணோம். பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம முன்னாடி போய் எவ்வளவு கண்ட்ரோல் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து பிரிண்ட் பண்ணி. ஆமாங்க, நம்ம எந்த சைஸ் கொடுக்குறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி பிரிண்டருக்கு வந்து அந்த இதுக்கு வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்கா பிரிண்ட் ஆகும். ஓகே சரி, நம்ம கீழே ஆன் பண்ணிட்டு நம்ம பிரிண்ட் சைஸ் செட் பண்ணோம்னா நமக்கு அது தகுந்த மாதிரி ஆகுது. ஓகே ஓகே, இவ்வளவு நேரம் நம்ம நேரம் ஒதுக்கி தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. ப்ரொடக்ஷன் டைம்ல கண்டிப்பா நீங்க அலோவ் பண்ணீங்க அப்படின்னா நாங்க வந்து கண்டிப்பா விசிட் பண்ண வர்றோம். அது வரைக்கும் காங்கேயன் சேனலுக்கு நன்றி, வணக்கம், மிக்க நன்றி.